பாசத்துக்கு அர்த்தம் இருக்கு, ஆனா அப்பா மகள் மேல வச்சிருக்கிற பாசத்துக்கு அகராதியில கூட அர்த்தம் இல்ல. அம்மா மேல கோபத்தை காட்டுவாரு தவிர மக கிட்ட காட்டிக்க மாட்டாரு. அம்மாவை ஏச மனசு வரும், ஆனா மகளை ஏசுறதுக்கு வார்த்தை வராது அவருக்கு. அப்பான்னு நம்ம கூப்பிடுவோம், ஆனா அவரு நம்மள பெத்த தாயா நினைச்சு கூப்பிடுவாரு. ஒரு பொண்ணு பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போனாலும் அப்பா பாசத்துக்கு ஈடா வேற எதுவுமே கிடையாது. தான் பொண்ண கல்யாணம் பண்ணி புகுந்த வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் ஒரு தகப்பனோட கடமை எண்ணில் அடங்காததை. அப்பா கவலையா இருந்தாலும் மக கிட்ட காட்டிக்க மாட்டாரு, அப்பா கஷ்டத்துல இருந்தாலும் மக கிட்ட காட்டிக்க மாட்டாரு. அப்பா என்ன பண்ணாலும் சரியா இருக்கும், அப்பா என்ன செஞ்சாலும் சரியா இருக்கும், அப்பா என்ன முடிவு எடுத்தாலும் சரியா இருக்கும்னு என் அப்பா தான் எனக்கு ஈரோன்னு சொல்ற மகள்கள். வாழ்க்கையில கஷ்டம்னா என்னன்னு அந்த இடத்துல அப்பா இல்லாதப்ப தெரியும். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. குந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. புனிதத்தை வந்து ஒவ்வொரு பெண் பிள்ளைகள்கிட்ட கேட்டு பாத்தீங்கன்னா அப்பாவோட அருமை பெருமை பாசம் எல்லாமே புரியும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எங்க அப்பா வந்து என்ன திருவிழாவுக்கு கூட்டு போவாருங்க. அப்படி கூட்டு போகும்போது பாத்தீங்கன்னா ஒரே கூட்ட நெரிசலா இருக்கும், என்னால சாமியை பார்க்க முடியாது. அப்ப நான் எங்க அப்பாட்ட ரொம்ப நச்சரிச்சுட்டே இருப்பேன், அப்பா என்னால சாமியை பார்க்க முடியல, எனக்கு காட்டுங்கப்பா காட்டுங்கப்பான்னு. அப்ப எங்க அப்பா என்ன தெரியுங்களா பண்ணுவாரு, அவர் தோல் மேல தூக்கி வச்சுக்கிட்டு என்ன காட்டுவாரு. சாமி இப்ப தெரியுதா சாமி உனக்கு, சொல்லு கண்ணே இப்ப தெரியுதா சாமின்னு கேட்பாரு. அந்த அறியாத வயசுல எனக்கு தெரியலைங்க, ஆனா இப்பதான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு சாமியோட தோல் மேல ஏறிதான் நான் இன்னொரு சாமியே தரிசனம் செஞ்சேன் அப்படின்னா. அப்பா என்ற ஒரு உறவு கனவுகள் தேர்ந்ததென்று கலங்கிடக் கூடாதென்று தினம் தினம் இரவு வந்து தூங்க சொல்லியதே. கண்ணை தந்து அதன் வழி எனது தானா காண சொல்லியதே. நீ அணம் பிடித்தாலும் மடங்கி போகின்றே, உன் அடிமெத்தை மேல் மடங்கி கொள்கின்றே. யார ரொம்ப பிடிக்கும்? எனக்கு எங்க அப்பா தான் மிஸ் ரொம்ப பிடிக்கும்.